ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கவுனி அரிசி அதாவது ஃபோர்பிடன் ரைஸ் வச்சு ஒரு ஸ்நாக் பார்க்க போகிறோம். இந்த ஃபோர்பிடன் ரைஸுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்காங்க. அதை இந்த ரெசிபி பார்த்துட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி கவுனி அரிசியில் நம்மளுக்கு ஃபைபர், புரோட்டீன், இரும்பு சத்துன்னு நிறையா இருக்கான். அதை விட ரொம்ப முக்கியமாக ஃபேட்டை நல்லா ரெடியூஸ் பண்ணுமாம். ஸோ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கவுனி அரிசி, தேங்காய், ஜீனி. கவுனி அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இது நல்லா 2 தடவை தண்ணி ஊற்றி களைஞ்சிக்கணும். இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இது நல்லா உடம்புக்கு நல்ல சத்தானது. இதை ஊற வச்சு தான் செய்வாங்க. ஆனால் நம்ம ஈஸியாக இப்போ ஊற வைக்காமே ஈஸியாக செஞ்சிடலாம். ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இதை குக்கரில் போட்டு 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் டம்ளர் தண்ணி. இப்போ ஊற்றியாச்சு. மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். மற்றது மாதிரி 3 விசிலாம் நிப்பாட்டக்கூடாது. 5 விசில் உடனே வச்சு. இப்போ 5 விசில் வந்துருச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அடுப்பை பற்ற வச்சு தண்ணி வற்றுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டு இருக்க வேண்டியதுதான். இதை எடுத்து பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா வெந்திருக்கும். இதுவே நம்மளுக்கு இப்போ தண்ணி வற்றிடுச்சு நல்லா. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஜீனி, உங்கள் இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்காங்க. நான் அதுக்கு ஒரு 5 ஸ்பூன் ஜீனி எடுத்திருக்கேன். நான் ஜீனி போட்டு கொஞ்சம் நேரம் அடுப்பத்தை வச்சு கொஞ்சம் கிண்டணும். தேங்காய் பூ எடுத்து கொஞ்சம் நிறையாவே போடணும். தேங்காய் பூ அப்போ தான் இதுக்கு நல்லாயிருக்கும். தேங்காயும் அரிசியும் சமமாக இருக்கிற மாதிரி நல்லா நிறையாவே போடணும். இதையும் கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டணும். கவுனி அரிசி ரெடி ஆயிடுச்சு. ஒருத்தவங்க வெல்லம் போடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் வெல்லம் டேஸ்ட்டு கவுனி அரிசிக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா செஞ்சு பாருங்கள். வெல்லம் யூஸ் பண்ணுங்கள். பிடிச்சா யூஸ் பண்ணிக்காங்க. இல்லாட்டி ஜீனி தான் இதுக்கு நல்லா சூட்டபுளாக இருக்கும். இதுக்கு கவுனி அரிசி ரெடி. அந்த ஸ்டோரி என்னன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த சைனீஸ் எம்பையர்ஸ் கவுனி அரிசியில் இருக்கிற சத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை அவங்க மட்டும் சாப்பிட்டு அவங்க மட்டும் ஆரோக்கியமாக நிறைய நாள் உயிர் வாழணும்னு நினச்சி மற்றவங்களுக்கு கிடைக்காம பதுக்கி வச்சாங்களாம். அதனால தான் இதுக்கு ஃபார்பிடன் ரைஸ்னே பேர் வந்துச்சான். ஸோ இந்த கதையோட ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். ட்ரை பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்மளும் சத்து ஏற்றிப்போம். இந்த ரெசிபியை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் சேர்த்துக்கோங்க. டாடா, பபாய், see you, take care.